குற்றாலம் மெயின் ஃபால்ஸ் பக்கம் யாருமே போயிடாதீங்க. ஏன்னா குற்றாலம் மெயின் ஃபால்ஸ 1 மாசத்துக்கு முன்னாடியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ மெயின்டனன்ஸ் ஒர்க்ஸ் போயிட்டு இருக்கு. அருவிக்கரையில இருந்த பழைய ஆர்ச் அகற்றப்பட்டு 8 அடி உயரத்துக்கு பெரிய ஆர்ச் கட்டும் பணிகளும், கூடுதலான சுற்றுலா பயணிகள் நின்று குளிக்கிறதுக்காக அருவிக்கு முன்னாடி உள்ள பிளாட்ஃபார்மும் புதுசா போட போறாங்க. இன்னும் ஓரிரு மாதங்கள்ல குற்றால சீசன் தொடங்க இருக்கும் நிலையில இந்த பணிகளை விரைந்து முடிக்கணும் அப்படிங்கிறது சுற்றுலா பயணிகள் மற்றும் வியாபாரிகளோட கோரிக்கையா இருக்கு. மொத்தத்துல குற்றாலம் புதுப்பொலிவு பெறப்போகுது. இதை பத்தி உங்களுடைய கருத்து இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய தகவல்களுக்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.